ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த கொரோனா டைமில் எல்லாருக்கும் மணி ப்ராப்ளம் வரும். கண்டிப்பாக இதுக்கான சொல்யூஷன் ஒரு ஏர்னிங் ஆப் பற்றி நான் சொல்ல போகிறேன். அதோட லிங்க் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துடுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். நான் உங்கள் விகே பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து ரொம்பவே முக்கியமான டாபிக்னு கூட சொல்லலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீசிங் இருக்க ஒரு ப்ரெக்னென்ட் லேடி வந்து கொரோனா தடுப்பூசி போடலாமா அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் இப்போது வந்து என்னோடய ஓன் எக்ஸ்பீரியன்ஸை தான் நான் இப்போ உங்ககிட்ட நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். எனக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து 6 மந்த்து. நான் 6 மந்த் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன். எனக்கு வீசிங் இருக்குது. லாஸ்ட்டு ஒரு 7-8 இயர்ஸாகவே எனக்கு வீசிங் இருக்குது. எனக்கு இது வந்து செகண்ட் ப்ரெக்னென்சி தான். ஃபஸ்ட்டு ப்ரெக்னென்சி அப்போ வந்து எனக்கு அந்த அளவுக்கு வீசிங் வந்து இல்லை. பட் ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு வீசிங் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. ஸோ இப்போ இருக்க காலகட்டத்தில் வந்து கொரோனாங்கிறது வந்து நம்மளை வந்து அதிகமாகவே பாதிச்சிருக்கு. இப்போது ப்ரெக்னெண்ட்டாக இருக்க லேடிஸ் எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா டாக்டர்ஸ் வந்து கொரோனா தடுப்பூசி போடுங்க அப்படின்ட்டு நிறைய அட்வைஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ எனக்கும் அந்த நிலைமை வந்துச்சு. எனக்கும் டாக்டர்ஸ் வந்து நீங்கள் கண்டிப்பாக கொரோனா தடுப்பூசி போடணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ போடுறதுனால உங்களுக்கும் நல்லது, உங்கள் பேபிக்கும் நல்லது. ஸோ உங்களுக்காக தான் சொல்கிறோம், கண்டிப்பாக போட்டுக்கோங்க அப்படின்ற மாதிரி அட்வைஸ் கொடுத்துருந்தாங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஊசி போடணுமா அப்படின்னும் போதே பயம் வந்துருச்சு. ஏன்னா போடுறதுனால ஏதாவது சைடு எஃபெக்ட் ஆகிடுமோ, இல்லை எனக்கு ஏதாச்சும் ஆகிடுமோ, இல்லை பேபிக்கு ஏதாச்சும் ஆகிடுமோ அப்படிங்கிற பயம் இருந்துச்சு. ஏன்னா இந்த வீசிங் இருக்கிறதுனால எனக்கு ஏதாவது அந்த ஊசி போட்டு ப்ராப்ளம் வந்துருமோ அப்படிங்கிற ஒரு பயம் எனக்குள்ளே நிறையாவே வந்துருச்சு. நானும் சரி என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நானும் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் வந்து நான் ஏதாச்சும் வீடியோ இருக்கா, டாக்டர்ஸ் யாராவது பேசியிருக்காங்களா அப்படிங்கிறத வந்து நான் சர்ச் பண்ணி பார்த்தேன். ஆனால் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்ஃபர்மேஷனுமே கிடைக்கல. அந்த அளவுக்கு எதுவுமே எனக்கு வந்து சரியான இன்ஃபர்மேஷன் கிடைக்கல. டாக்டர்ஸ் பேசியிருக்காங்க, ப்ரெக்னென்ட் லேடிஸ் கண்டிப்பாக ஊசி போட்டுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. ஆனால் வீசிங் இருக்க ஒரு ப்ரெக்னென்ட் லேடி வந்து போடலாமா, தடுப்பூசி போட்டுக்கலாமா அப்படிங்கிறத பற்றி என்ன இன்ஃபர்மேஷன் எனக்கு சரியாக கிடைக்கல. ஸோ அப்போயும் எனக்கு வந்து என்னடா இது, எந்த இன்ஃபர்மேஷனுமே கிடைக்கவே இல்லை, போட்டுக்கலாமா இல்லை வேண்டாவா அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே பயம் இருந்துச்சு. ஸோ அப்புறம் என்ன பண்ணுறது, இப்போ போடலனாலும் நீங்கள் வந்து டெலிவரி அப்போ வந்து ஊசி போட்டு தான் ஆகணும், கண்டிப்பாக போடுவாங்கன்ற மாதிரி டாக்டர்ஸ் வந்து சொல்லிட்டாங்க. ஸோ என்ன பண்ணுறது, முடிவு எடுத்துட்டேன், ஊசி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் தைரியமாக போனேன். ஊசி போட்டுட்டேன். போட்டு ஒரு வாரம் ஆயிடுச்சு எனக்கு. ஸோ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக ஃபீவர் இருந்துச்சு ஒரு 2 நாள். கையும் வந்து எனக்கு வந்து கொஞ்சம் பெயினாக இருந்துச்சு. ஒரு 2 days தான் இருந்துச்சு. ஸோ அந்த அளவுக்கு நான் பயந்த மாதிரி எனக்கு எந்த ஒரு பாதிப்பும் கொடுக்கல. இப்போது ஐஎம் நார்மல், நான் நார்மலாக தான் இருக்கேன். ஸோ எந்த பிரச்சனையும் எனக்கு தரலை. நான் பயந்த அளவுக்கு எந்த மாதிரியும் நடக்கலை. நான் இப்போ இதனால் இப்போ நான் வந்து உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, ஸோ என்ன மாதிரி வீசிங் இருக்க ப்ரெக்னென்சி லேடி வந்து ஊசி போட்டுக்கிறத பற்றி யோசிப்பீங்க. போட்டுக்கலாமா வேண்டாவா என்ன எப்படி பயந்துட்டு இருப்பீங்க. ஸோ நான் போட்டுக்கிட்டேன், எனக்கு எந்த பிரச்சனையும் கொடுக்கலங்கிறத நான் வந்து உங்களுக்கு இந்த வீடியோ மூலமா சொல்கிறேன். ஸோ எல்லாம் ப்ரெக்னென்சி லேடி மட்டும் இல்லை, ஸோ எல்லாருமே வந்து கண்டிப்பாக தடுப்பூசி போட்டுக்கோங்க, கொரோனா தடுப்பூசி. ஏன்னா வரப்போகிற வந்து 3rd wave வந்து அதிக அளவில் நமக்கு பாதிப்பு தருன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ வந்து நம்மளுடைய சேஃப்காகவும் நம்மளோட பேபி சேஃப்காகவும் நான் வந்து ஊசி போட்டுக்கோங்கன்னு உங்கள் எல்லாருக்குமே சொல்கிறேன். ஸோ வந்து உங்களுக்கு டவுட் இருக்குது, இல்லை பயமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, நீங்கள் பார்க்குற செக்கப் பண்ணுற டாக்டர்ஸ் கிட்ட வந்து நீங்கள் கன்சல்ட் பண்ணிக்கிட்டு ஊசி போட்டுக்கலாமா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நேராகவே செக் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஊசி போட்டுக்கோங்க. ஏன்னா வந்து எப்படி சொல்கிறது, 3rd wave வந்து அதிகமாக குழந்தைங்கள தான் பாதிக்கும்ன்ற மாதிரி இப்போ சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ நம்மளோட பேபிக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாது. ஸோ அதனால தான் நான் வந்து வீடியோவாக நான் உங்களுக்கு இந்த டாப்பிக்கை வந்து சொல்லியிருக்கேன். ஸோ எல்லாருமே கட்டாயம் கொரோனா தடுப்பூசி போட்டுக்கோங்க. ரொம்பவே முக்கியமானது, நமக்கும் நல்லது, நம்ம பேபிக்கும் நல்லது, நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நல்லது. ஸோ கண்டிப்பாக எல்லாருமே கொரோனா தடுப்பூசி போடுங்க. அதே நேரத்தில் வந்து தடுப்பூசி போட்டால் வந்து
நான்வெஜ் சாப்பிடலாமான்னு வந்து நிறைய பேருக்கு வந்து டவுட் இருக்கும். எனக்கு இருந்துச்சு. நான் வந்து ஊசி போட்டு வந்து ஒரு மறுநாளே வந்து டாக்டருக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நான்வெஜ் சாப்பிடலாமா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவங்க வந்து ஊசிக்கும் நான்வெஜ்ஜுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, நீங்கள் தாராளமாக சாப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ இந்த டவுட் கூட நிறைய பேர் இருக்கும், ஊசி போட்டால் வந்து நான்வெஜ் சாப்பிடலாமா வேண்டாவா அப்படிங்கிறது. ஸோ கண்டிப்பாக நோ டவுட் நீங்கள் வந்து நான்வெஜ்ஜும் எடுத்துக்கலாம். ஸோ அது மட்டும் கிடையாது, ஊசி போடுறதுக்கு முன்னாடி வந்து டாக்டர்ஸ் வந்து நம்மளுக்கு செக் பண்ணுறாங்க. ஸோ பிபி வந்து கரெக்டாக இருக்கா, அப்புறம் பேபி ஹார்ட் பீட் செக் பண்ணுறாங்க. இதெல்லாம் செக் பண்ணிட்டு தான் வந்து நமக்கு ஊசியே போடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் சைடில் நமக்கு இந்த மாதிரி வீசிங், தைராய்டு, பிபி, சுகர் இந்த மாதிரி ப்ரெக்னென்ட் லேடிஸ்க்கு ஏதாச்சும் ஹெல்த் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா அவங்க வந்து ஊசியும் இந்த மாதிரி கோவிஷீல்டு, கோவேக்சின் இருக்கு இல்லையா, ஸோ கோவேக்சினை வந்து அவங்க போடணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ நமக்கு வந்து முழுக்க அவங்க நம்ம வந்து நம்ம சேஃப்டிக்காக தான் சொல்கிறாங்க. ஸோ எல்லாருமே வந்து கொரோனா தடுப்பூசி போட்டுக்கோங்க. ப்ரெக்னென்ட் லேடிஸ் மட்டும் கிடையாது, ஸோ மற்றவங்களும் போட்டுக்கோங்க. நான் நான் போட்டுக்கணுன்றதுக்கோசரமே ஹஸ்பண்டு என் கூட சேர்ந்து ஊசி போட்டுக்கிட்டாங்க. அவங்களுக்கு ஃபீவர் வந்துச்சு, பாடி பெயினும் இருந்துச்சு, மற்றபடி அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கொடுக்கல. ஸோ நான் இந்த வீடியோ மூலயமா அவங்க எல்லாருக்கும் சொல்கிறது இதுதான், கண்டிப்பாக எல்லா ப்ரெக்னென்ட் லேடிஸுமே கொரோனா தடுப்பூசி போட்டுக்கோங்க. மாஸ்க் கட்டாயம் மாஸ்க் போடுங்க. வெளியே போனாலே மாஸ்க் போட்டுட்டு போங்க. ஏன்னா வந்து முகக்கவசம் வந்து நம்ம உயிர் கவசம்ன்ற மாதிரி இப்போ ஆயிடுச்சு. ஸோ கண்டிப்பாக எல்லாருமே வெளியே போனாலே டபுள் மாஸ்க் யூஸ் பண்ணுங்கள், மாஸ்க் போட்டுட்டு போங்க. முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக எல்லாருமே வந்து கொரோனா தடுப்பூசி போட்டுக்கோங்க. ஸோ நான் கொடுத்துருக்க இந்த இன்ஃபர்மேஷன் வந்து உங்கள் எல்லாருக்குமே வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த சேனலை வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணி கொண்டு வரணும். ஸோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். பாய்.